வணக்கங்க. நம்ம சேனலுக்கு நீங்க புதுசுனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ முறுக்கு எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள், நான் முறுக்கு மாவு ஒரு 3/4 கிலோ மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. வெள்ளை எள்ளு வறுத்து வச்சுருக்கேன் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் வச்சுருக்கேன். நம்ம ஓமம் இருந்தாலும் போடலாம். தேவையான அளவுக்கு உப்பு வச்சுருக்கேங்க. அதே மாதிரி கருப்பு எள்ளும் போடலாங்க. இப்போது நம்ம வறுத்து வச்சுருக்க வெள்ளை எள்ளை போட்டுக்கலாம். இப்போது நம்ம ஜீரகத்தை போட்டுக்கலாம். ஜீரகத்தை இப்படி கையால் ஒரு வாட்டி தேய்ச்சிட்டு போட்டுக்குங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நம்ம கையால் நல்லா அந்த மாவை கிளறி விட்டுக்கலாங்க. இந்த முறுக்கு மாவு எப்படி அரைக்கிறதுன்னு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நம்ம சேனலில் போட்டிருக்கேங்க. இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குங்க அடுப்பில். அதை 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். நெய் இருந்தால் நெய்யும் போடலாம், இல்லைன்னா எண்ணெயும் போடலாம். இப்போ நம்ம அந்த மாவை எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். எல்லா மாவுலேயும் அந்த எண்ணெய் போய் நல்லா படுற மாதிரி தேய்ச்சி விட்டோம்னா நல்லா முறுக்கு ரொம்ப மொறுமொறுன்னு நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவு பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம மாவு நல்லா பிசைஞ்சு வச்சாச்சுங்க. இப்போ நம்ம முறுக்கு வச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம மாவை இப்படி நீட்டு வாட்டமாக உருட்டி அது உள்ளே வச்சு முறுக்கச்சில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி புரிஞ்சால் கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. இப்போ நான் எண்ணெய் தடவலை. இப்போ நம்ம இதேமாரி ஜல்லிக்கரண்டியை கவுத்து வச்சு நம்ம அந்தமாரி புழியலாங்க. புதுசாக முறுக்கு புழியறவங்களாம் இந்த மாதிரி புழிஞ்சாங்கன்னா எண்ணெய் பட்டுருங்கிற பயம் இல்லாமல் புழியலாம். நம்ம அதுமாரி எடுத்து அப்படியே ஜல்லிக்கரண்டியை எடுத்து போட வேண்டியதாங்க. இப்போ நம்ம மறுபடியும் அச்சில் மாவு வச்சு புழியலாங்க. நம்ம போட்டுக்கலாம். இப்போ நல்லா முறுக்கு வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். அடுப்பை மிதமான தீயில் வச்சு முறுக்கு செய்யுங்க. அப்போ தான் நமக்கு முறுக்கு செவராமல் நல்லாயிருக்கும். நம்ம முன்னாடி போட்ட முறுக்கு 2மே நல்லா வெந்துச்சிங்க. அதை எடுத்துக்கலாம். பாருங்கள், அந்த முறுக்கையும் திருப்பி போடலாங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் வெந்தால் அதையும் எடுத்துக்கலாம். வெந்துடுச்சிங்க, அதையும் எடுத்துக்கலாங்க. முறுக்கு மாவு நிறைய முறுக்கு சுடணும்னா நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு கிலோ மாவு அளவுக்கு பிசைஞ்சு வச்சு தாங்க சுடணும். நிறைய ஒன்றா பிசைஞ்சிட்டோம்னா முறுக்கு மாவு கொஞ்சம் முறுக்கு ஹார்டாகிடும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா முறுக்கு கலர் மாறிடும். அதனால் நம்ம ஒரு கிலோ அந்த அளவுக்கு பிசைஞ்சு போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ மறுபடியும் நம்ம புழிஞ்சு எடுத்து போட்டு வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஜல்லிக்கரண்டியில் புழியும் போது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க நமக்கு முறுக்கு புழியறது. பயம் இல்லாமையும் போடலாம். இப்போ முறுக்கு வெந்துச்சிங்க, இதையும் எடுத்துக்கலாம் நம்ம.
இந்த தீபாவளிக்கு நீங்களும் இந்த மாதிரி முறுக்கு சுட்டு படைங்க. இப்போ நம்ம எல்லா முறுக்கையும் செஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ நமக்கு சுவையான முறுக்கு ரெடி.